வணக்கம், இது அரண்சை. நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர் திரு நித்யானந்த ஜெயராமன் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். 2015க்கு அப்புறம் திரும்ப அதிக அளவிலான மழை சென்னையில் பெஞ்சிட்டு வருது. குறிப்பாக பலரும் வந்து அந்த 2015 அந்த ஃப்ளட் சுச்சுவேஷன் திரும்ப வந்துட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மழையும் அதே அளவுக்கு ஈக்குவலாக பெஞ்சிட்ருக்கு. இந்த சூழலில் பல்வேறு விஷயங்கள் வந்து பேச பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா, நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டினது, இல்லை இந்த நகரம் உருவாக்கப்பட்டது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க? திரும்ப 2015 சுச்சுவேஷன் வந்திருக்கா? முதல்ல நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, 2015 2021 வரைக்கும் ஒன்றும் பெருசாக மாறலை. அதாவது நம்ம செஞ்சிருக்கிற தவறுகள் வந்து அவ்வளோ பெரிய தவறுகள். அதை லேசாக நம்மளால் மாற்ற முடியாது. அரசாங்கத்திலேருந்து ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஏரியை தூர் வாடுறோம், மழைநீர் கால்வாய் கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய அதை உருப்படியாக செய்யறது கிடையாது. அப்படி உருப்படியாக செஞ்சால் கூட இதில் வந்து ஒரு தீர்வாக நம்மளுக்கு அது தோன்றாது. அதுக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. முதல் கட்டமாக வந்து இது வந்து வெறும் ஏரிகள் மேலே கட்டினதுனால தான் வந்துச்சுன்னு கிடையாது. ஏரிகள் மேலே ஏன் கட்டுறோம்னாக்கா, அந்த ஏரியோட மதிப்பு அந்த பில்டிங்கோட மதிப்போட குறைவு. ஸோ ஒரு கட்டப்பட்ட இடங்களுக்கு மட்டும்தான் நம்மளோட இந்த இந்த ஒரு நவீன பொருளாதார அமைப்புல கட்டப்பட்ட இடங்களும் கட்டப்பட்ட கட்டமைப்புகளுக்கு தான் மதிப்பு அதிகம். திறந்த மண்ணுக்கு மதிப்பு இல்லை. திறந்த மண்ணை நம்ம பொட்டல் காடு அப்படிம்போம். அது டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அங்கே லே அவுட் வந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ ஒரு ஏரியோட புறம்போக்கு, ஏரியோட இந்த நீர் தேக்கம் ஆகக்கூடிய இடமும் நீர் உள்ள வந்து சேரக்கூடிய இடங்கள் எல்லாமே பொட்டல் காடு மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அது செய்கிற வேலை வந்து ரொம்ப பெரிய வேலை. அதில் தான் நம்ம வந்து குறி வச்சு கட்டடங்களை கட்டுறோம். அப்போ இந்த மதிப்பீடில் வந்து மாற்றம் வராத வரைக்கும் நீங்கள் ஏரியில் கட்டுறதை நிப்பாட்ட மாட்டீங்க. ஏரியில் கட்டாடி வேற ஏதாச்சும் ஒரு இடத்த நம்ம வந்து ஒரு குறைவாக மதிப்பு போட்டு அந்த இடத்துல கட்டுறோம். எண்ணூர் கழிவெளி பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா, பள்ளிக்கரணையில் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான், 50 சதுர கிலோமீட்டராக இருந்தது, இப்போ 4 சதுர கிலோமீட்டராக குறைஞ்சிருந்தது. எண்ணூர் பழுவேற்காடு கழிவெளி காயல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பவர் பிளான்ட் கட்டியிருக்கிறோம். 13 பிரிட்ஜு, பைப் லைனு, அங்கே டிரான்ஸ்மிஷன் டவர் போடுறது வந்து சாதாரணமாக டிரான்ஸ்மிஷன் டவர் ஒரு 6 கடந்து போகும். இது 6க்குள்ளே தான் போட்டிருக்கோம். நம்ம ஒட்டுமொத்த டிரான்ஸ்மிஷன் டவரும் நம்ம ஆற்றுக்குள்ளேயே போட்டிருக்கிறோம். 6 வந்து ஒரு சாம்பலுக்கான ஒரு கழிவு தொட்டியாக பயன்படுத்தியிருக்கிறோம். இதை பற்றி இன்னைக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நீதி அரசர் வந்து இந்த மாதிரி கார்பரேஷனை கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஒழுங்கான நடவடிக்கை எடுக்காட்டி அவர் மேல கார்பரேஷன் மேல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிருக்கிறாரு. ஆனா கார்பரேஷன் மனசு வச்சா கூட இதை உடனடியா திருத்தறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த தவறு செஞ்சதுல மக்களும் பொறுப்பு, பல அரசுகளும் பொறுப்பு, ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி மட்டும் கிடையாது, எல்லாரும் பொறுப்பு, ஹைகோர்ட்டும் பொறுப்பு, தேசிய பசுமை தீர்ப்பாயம் பொறுப்பு. ஏன்னா எல்லாருமே அதே அளவு தான் மதிப்பீடு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து வளர்ச்சின்னு சொல்லும் போது அந்த வளர்ச்சி திட்டம் எங்கேயாச்சும் வந்துதானே ஆகணும். அது வரக்கூடிய இடத்தோட மதிப்பு யாருக்கு தெரியும்? அந்த இடத்தோட மதிப்பை வந்து நீங்க முழுமையா மதிப்பிடுறீங்களா, இல்லாட்டி வெறும் பண ரீதியாக மட்டும் மதிப்பிடுறீங்களா? இப்ப நம்ம ஒரு ஆறு அந்த ஆறோட காயல் பகுதியோ அதோட பரவலோ அது வந்து ஒரு 6 மாசம் 7 மாசம் வருஷத்துல காஞ்சி கிடக்கும். அது காஞ்சி இருக்கும் போது பார்த்து சும்மா தான் கிடக்குது, இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக்ஸ் பூங்கா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் அங்க வந்து அடிக்கல் நாட்டி இருந்த ஏரியை வந்து இருந்த நீர்நிலையை ஒட்டுமொத்தமா அதுல வந்து சாம்பல் போட்டு அடைச்சு அது மேல ஒரு பிளாஸ்டிக்ஸ் தொழிற்சாலை கட்டுறதுக்கு கொண்டு வராங்க. இது நம்ம நாட்டோட வளர்ச்சின்ற பேர்ல சொல்றோம். நம்மளுக்கு நிலக்கரி வேணும், ஏன்னா நம்மளுக்கு மின்சாரம் தேவை. அப்ப நிலக்கரி எங்கேருந்து வரும்? மண்ணுக்குள்ளேருந்து வரும். மண்ணு மேல என்ன இருக்கு? காடு இருக்கு. காடு இருந்தாதான் தண்ணி. காடு இல்லாட்டி காடு எடுக்காம உங்களால நிலக்கரியை எடுக்க முடியாது. அப்ப நம்ம வந்து மதிப்பிடுறோம், காடு வேணுமா நிலக்கரி வேணுமா? நிலக்கரி தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இதுல வந்து சாதாரணமா நம்ம வந்து கட்டக்கூடாத இடத்துல வந்து கட்டடம் கட்டிருக்கோம், கட்டக்கூடாத ஏன் கட்டடம் கட்டணும்னு சொல்லி கேட்கணும். அதுக்கு இந்த பொருளாதாரம் ஒரு அடிப்படை காரணம். அந்த பொருளாதார அமைப்பை வந்து மாத்துறதுக்கு நம்மளுக்கு திராணி இருக்கா? இது வரைக்கும் இல்லை. அடுத்த வருஷமும் வரும்னு சொல்லிட்டு என்ன எதிர்பார்க்கல. சார், இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு புகைப்படம் வந்து ட்விட்டரில் வந்து வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னா, முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், கலைஞர், அப்புறம் ஜெயலலிதா, அப்புறம் மு.க. ஸ்டாலின் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து வெள்ளம் தப்போ களத்தில் வந்து வேலை பார்க்குறத பார்க்க முடியுது. ஒரு சைடு அதை அப்ரிஷியேட் பண்ணால் கூட எம்ஜிஆர் காலம் தொட்டு இன்னும் இந்த பிரச்சனை சென்னையில் வந்து
மழை பெஞ்சா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருது, அவங்க வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க அப்படின்றது ஒரு தொடர்கதையாகவே இருக்குது. அப்படின்னா எப்போத்துலேருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருது சென்னை? சென்னை எப்போதும் நம்ம வந்து நம்ம இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் பத்தி மட்டும் தான் பேசுறோம். சென்னையில வந்து உங்களுக்கு நகரம் வளர வளர வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஆதாரம் தேவை. இங்க ஒரு நகரம் வளர்றதுக்கு நிலம் தான் ஆதாரம். அந்த நிலம் தேவையா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து லோயலா காலேஜ் கட்டுறதுக்கு முன்னாடில இருந்தே உங்களுக்கு லாங் டேங்கா இருக்கலாம், நுங்கம்பாக்கம்ல இருக்கக்கூடிய லாங் டேங்க், நம்ம டி நகர் நுங்கம்பாக்கம்ல இருக்கக்கூடிய லாங் டேங்கா இருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான ஏரிகள், குளங்கள், அதோட மதிப்பு வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஆங்கிலேயர்கள் இங்க வந்த பிறகு முதல் கட்டமா அந்த புழல் ஏரி அப்படின்னு சொல்றாங்க. அந்த புழல் ஏரிக்கு இப்போ ரொம்ப பெருசா பேசிக்கிறோம் நம்ம. புழல் ஏரி வந்து ஒரு காலத்துல ஒரு சின்ன ஏரியா இருந்துச்சு. அதுக்கு விவசாயத்துக்கான முக்கியமான ஏரியா இருந்துச்சு. அந்த ஏரிய நம்ம சென்னை வந்து ஆட்டைய போட்டுச்சு. அதை ஆட்டைய போட்டு அதை வந்து ஒரு குடிநீருக்கான ஒரு ஏரியா மாத்தினோம். நம்ம குடிநீர் தேவைகளுக்கு நகரத்துல இருந்து இருக்கிற நீரை எடுக்காம ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து குழாய் போட்டு நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம். அதோடய நம்மளோட உறவு இங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகளும் ஏன் சுத்தி வட்டாரத்துல இருக்கக்கூடிய விஷயங்களோட என்னோட உறவு கொஞ்சம் கொஞ்சமா துண்டிக்கப்பட்டது. இப்ப எனக்கு வந்து இயற்கையை பார்க்கணும்னா நான் இங்க இருந்து எங்க கொடைக்கானல் போவேன், வேற எங்கேயாச்சும் போவேன். சென்னையில பாக்குறதுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இயற்கை தேவையில்லை. இங்க எனக்கு இயற்கை வேணுனாக்க வேற எங்கேயாச்சும் நான் துண்டு கொடுத்துட்டு போயிட்டு இயற்கையை சாப்பிட்டு வருவேன். எனக்கு குடிநீர் வேணும்னாக்க நான் திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து தண்ணியை திருட்டி குடிப்பேன். அதே போல எனக்கு ஆப்பிள் வேணும்னாக்கா ஆஸ்திரேலியால இருந்து வர வைப்பேன். ஸோ நம்மளுக்கும் நம்ம சுத்துவட்டாரத்துக்கும் இருக்கக்கூடிய உறவு எப்போல இருந்து துண்டிக்க ஆரம்பிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த தொழில் புரட்சிக்கு பிறகு வந்த புதிய பொருளாதாரம், அதுதான் இந்த கேபிட்டலிசம், முதலாளித்துவம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பேசப்படாத ஒரு விஷயமா இருக்கு. இன்னமும் நம்ம வந்து மழைநீர் கால்வாய் நோண்டுவோம், ஏரிய தூர்வாருவோம் சொன்ன அதே டயலாக ஓயாம சொல்றதுல ஒரு 70 வருஷம் 80 வருஷமா போட்ட அதே தீர்வை வந்து நீங்க திரும்பி திரும்பி போட்டு அதுல இருந்து உங்களுக்கு தீர்வு வரலன்னா அந்த தீர்வு பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து வர்ணிச்சிருக்கிற பிரச்சனையே பிரச்சனை. அப்ப நம்ம பிரச்சனையை ஒரு வித்தியாசமா வர்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இதுல வந்து முதலமைச்சர் எம்ஜிஆரையோ கருணாநிதியோ மு.க.ஸ்டாலினோ தப்பு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களும் வந்து இதுக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்க, நம்மளுக்கு நாட்டுக்கு வளர்ச்சி தேவைனாக்க ஃபேக்டரி தேவை, பெரிய பெரிய ரோடு தேவை, ஏர்போர்ட் தேவை, இன்னொரு துறைமுகம் தேவை, இதெல்லாம் கட்டுறதுக்கு இடம் வேணும்ல. நீங்க எங்க துறைமுகம் கட்டினாலும் எங்க அனல் மின்சார நிலையம் கட்டினாலும், ஏன் அனல் மின்சார நிலையம் உங்களுக்கு இப்போ சூரியனோட ஒளியை பயன்படுத்தி நீங்க பெரிய பெரிய சோலார் பார்க் கட்டினாலும் அந்த இடத்துல ஆடு மேய்க்கிறவங்க மாடு வைக்கிறவங்க அந்த பொருளாதாரம் கெட்டு போகும், அந்த இடத்தோட சூழல் பாதிக்கப்படும், மக்கள் எந்திரிச்சு கேள்வி கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு இதுல என்ன தெரியுது, நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. மாறாக யோசிக்கணும், வித்தியாசமாக யோசிக்கணும். அதை யோசிக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குதோ அவன் தான் உண்மையான தலைவர். சார், நீங்கள் பேசும்பொழுது இந்த மழைநீர் வடிகால் சம்மந்தமாக பேசுனீங்க. ஒரு வாட்டியும் இதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம், மழை பெய்யும் பொழுதுலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக மழைநீர் வடிகால்லாம் எந்த அளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு சென்னையில்? ஏன்னா நம்ம ஸ்மார்ட் சிட்டி, சென்னை வந்து ஒரு ஸ்மார்ட் சிட்டி அப்படின்ற அந்த ப்ராஜெக்டில் தான் சொல்கிறாங்க, சென்னை ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த சூழலில் ஒரு ரொம்ப அடிப்படையாக பார்த்தா கூட ஒரு சபையில் மழை பெஞ்சால் சபையில் தண்ணி தேங்கி நிற்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு குழந்தை கூட தெரியும். ஆனால் அந்த இடங்களில் எந்த அளவுக்கு மழைநீர் வடிகால்கள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேசிக்கான விஷயங்கள் கூட இல்லாத மாதிரி தான் தெரியுது. இந்த மழைநீர் வடிகால் விஷயத்தில் தமிழக அரசு எப்படி செயல்பட்டிருக்கு இது வரைக்கும்? முதல் கட்டமாக இந்த ஸ்மார்ட் சிட்டிங்கிறது யாரோ வெள்ளக்காரன் சொன்ன ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து உள்வாங்கி இருக்கிறோம். இப்போ ஒரு அடிப்படை அந்த வெள்ளக்காரன் வந்து நம்மளுக்கு கொடுக்குறான், அதை வந்து கேள்வி கேட்கிற அளவு கூட அறிவு இல்லாதவங்க எப்படி இங்க ஸ்மார்ட் சிட்டி உருவாக்க முடியாது. ஸ்மார்ட் சிட்டிங்கிறது சும்மா அதே அந்த பச்சைன்ற வார்த்தை மாதிரி ஸ்மார்ட்டுங்கிற வார்த்தை. ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு முன்னாடி ஸ்மார்ட்டை போட்டோம்னா உடனே இருக்கிற விஷயமே அப்படியே ஸ்மார்ட்டா மாறிட மாதிரி ஒரு மாயையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மழைநீர் வடிகாலோ மற்றதோ இதெல்லாம் வந்து ஒரு முதல் கட்டமா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சாத்தியமா? அப்படி தீர்வு சாத்தியம்னாக்கா இதுல இந்த பிரச்சனைல இருந்து வரக்கூடிய விளைவுகளை நம்ம எப்படி இன்னும் குறைக்கிறது, ரெண்டாவது இந்த பிரச்சனைக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய காரணங்களை நம்ம எப்படி அதை அட்ரஸ் பண்றது, அதை எப்படி மாத்துறது, அதை எப்படி கேள்வி கேட்கறது அப்படின்றத பார்க்கணும். ஸோ முதல் கட்டமா இங்க ஒரு சில இடங்களுக்கு தீர்வுன்னு கிடையாது. இப்ப நீங்க திருவொற்றியூர்ல நேற்றுக்கு எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தர் 6ஆம் தேதி இன்னைக்கு அவர் ரோஹித் குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் திருவொற்றியூர்ல இருந்து இங்க நடந்த ஒரு குடைப்பேரணியில அது காலநிலை மாற்றமும் உள்ளூர் செயல் திட்டங்களையும் இதை பத்தி நகரமயமாதல் இதை பத்தியான ஒரு பேரணி ஒன்று நடந்துச்சு. அந்த பேரணியில பெரிய அளவுல இளைஞர்கள் கலந்துட்டாங்க. ஸோ அந்த பேரணிக்கு வந்துட்டு அடுத்த நாள்
வெள்ள வார்னிங் ஒன்று போட்டிருக்காங்க, எச்சரிக்கை ஒன்று போட்டு அவர் வீட்டில் இருக்கிற சாமான் எல்லாத்தையும் தூக்கிட்டு டேபிள் மேலே வச்சுட்டு மற்ற சாமான்லாம் தூக்கிட்டு பரனில் போட்டு அவர் வீட்டை காலி பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டார். இது பேர் அடாப்டேஷன். அதாவது விட்டாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அரசாங்கமும் சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து தண்ணியில் வந்து தண்ணி குடிக்கும் போது நீங்கள் வந்து கொதிக்க வச்சுட்டு குடிங்க, ஏன்னா அதுக்குள்ளே வந்து சாக்கடை தண்ணி கலந்துருக்கும், சூவேஜ் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெளிப்படையாக சொல்கிற அளவுக்கு இது நார்மலான விஷயமா மாறிடுச்சுங்க. அப்போ இவ்வளோ நார்மலானதுக்கு அப்புறம் நம்ம இதே அமைப்பு, இதே யோசனை, அதே பொறியாளர்கள் இவங்க மூலமா நம்மளுக்கு தீர்வு வரும்னு நினைச்சா நம்ம எப்படி ஸ்மார்ட் சிட்டி கட்ட முடியும்? நம்ம முட்டாள் சிட்டி தான் கட்ட முடியும். அப்ப தீர்வை நோக்கி போறதுக்கான வழி அப்படின்றது என்ன சார்? ஏன்னா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயம் வந்து தொடர்ச்சியா நடக்கும், அடுத்த வாட்டி மழை பெஞ்சாலும் இதான் நடக்கும், இது ப்ரிவைல் ஆகும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இதுல பாதிக்கப்படுற மக்கள் அப்படின்றவங்க அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள் தான். பெரும்பான்மையா ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்க நபர்கள் பாதிக்கப்பட்டா கூட ஒப்பீட்டளவில் தினக்கூலிகளாக இருக்க மக்கள் இல்லை அன்றாடம் காட்சிகளாக இருக்க மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏழை மக்கள் இல்லை லோவர் மிடில் கிளாஸ் பீப்புள் தான் அதிகமாக அஃபெக்ட் ஆகுறாங்க. இதை சரி செய்கிறதுக்கான தீர்வு என்ன? அடுத்த டைமில் அதிக அளவில் மழை பெய்யும் பொழுது அந்த மழை நீரை பாதுகாக்கிறதுக்கான வழி என்ன? நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுதான் அடிப்படையாக இருக்கணும். நம்ம வந்து தீர்வுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த தீர்வோ இதுலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு ரிலீஃபாக கூட இருக்கலாம். ரிலீஃப்னாக்க நான் வந்து போயிட்டு புளியோதரை பாக்கெட் கொடுக்குறது ரிலீஃபாக சொல்ல நான். இதுலேருந்து வரக்கூடிய ஒரு தீர்வு அடித்தட்டு மக்களுக்கு அந்த ஒரு கண்ணோட்டத்தில் வைக்கணும். இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வு வந்து அவங்க வீட்டை விட்டு அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு நீ ஒரு சாமான பரனில் போட்டு நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்றது வந்து தீர்வு கிடையாது. இப்போ இந்த 2015 கோட்டூர்புரம் மற்ற இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் வந்து இருந்த BMW காரு, மெர்சிடிஸ் பென்ஸ் காரு நிறைய ஏகப்பட்டது சேதமானது நம்ம கேள்விப்பட்டோம். அது சேதமானதுனால அந்த பணக்காரங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாதுன்னா எல்லாமே இன்சூரன்ஸ் இருந்துச்சு. அடுத்த வாட்டி நம்ம போய் இன்சூரன்ஸ் வாங்கிட்டு புது மெர்சிடிஸ் வீட்டில் வந்து நிற்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பெயிண்டரோ ஒரு எலக்ட்ரீஷியனோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வேலை செய்கிற ஒரு கான்ஸ்டபிளோ இவங்க வச்சிருக்கிற ஸ்கூட்டர் மிதந்து போயிடுச்சுன்னா அதை திரும்பி வந்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு தெம்பு கிடையாது. ஒரு பொருளாதார ரீதியாக அந்த தெம்பு கிடையாது. அதுதான் அவங்களோட தொழிலை. இப்போ வந்து ஒரு பெயிண்டர் இருக்கிறானாக்கா அவருக்கு மோட்டார் சைக்கிளும் மொபைல் ஃபோனும் இல்லைனாக்கா திரும்பி வந்து எந்திரிச்சு நின்று அவங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு திரும்பி வந்து அதை பில்ட் பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி வர்க்கங்களுக்கு நம்ம இந்த வெள்ள நேரத்தில் உங்களுக்கான என்ன காப்பீடு கொடுக்குறீங்க அப்படின்றது பார்க்கறது ஒன்று முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம். அதாவது குறிப்பாக இந்த ஒர்க்கிங் பீப்புளுக்கு தேவையான காப்பீடுகளும் மற்ற எந்த மாதிரி நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு அதை வந்து கணக்கில் வச்சுட்டு அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா முதல் கட்டமாக அவங்கள்ட்ட போய் பேசணும். பெரிய நிபுணர்களுக்கும் வல்லுநர்களுக்கும் தெரியாது அவங்களோட கஷ்டங்கள். ஸோ அப்போ அவங்கள பேசி அவங்கள மையமாக வச்சு அதுக்கான ஒரு கொள்கைகளை நம்ம உருவாக்கணும். ரெண்டாவது, இது தீர்வுன்னு சொல்றது கிடையாது. இதே இந்த பிரச்சனையை வந்து இன்னும் மோசமாக்காம எப்படி இருக்கிறது? ஏன்னா 2005 நம்மளுக்கு வெள்ளம் வந்துச்சு, இந்த அளவுக்கு பெருசா பாதிக்கப்படலை. ஏன்னா ஐடி காரிடார் அப்பதான் கட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா அந்த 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 2005 வந்த வெள்ளத்தையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்காம பள்ளிக்கரணையை ஒட்டுமொத்தமா நம்ம வந்து சூறையாட்டோம். அது வந்து தெரிஞ்சே ஒரு பிரச்சனையை இன்னும் மோசமாக்குறது. அதுக்கு மன்னிப்பு கிடையாது, மன்னிக்க முடியாது. இப்போ 2015 நடந்துருச்சு, 2021 நடந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்த வருஷமும் நீங்க வந்து திரும்பி செஞ்சதையே செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பி நம்ம இந்த இன்டர்வியூல நான் கலந்துக்க மாட்டேன். நான் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா 2015 பிறகு 2 வருஷத்துல இந்த 800 காயல் பகுதியில் மட்டும் 667 ஏக்கர் அரசு டெவலப்மெண்ட் அப்படின்ற பேர்ல தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கும் மற்றதுக்கும் ஒதுக்கி வச்சிருக்கு. இது மட்டும் இல்ல, 2020 கிட்டத்தட்ட ஒரு 4000 ஏக்கர்ஸ் அந்த 800 பழவேற்காடு நடுவில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அதெல்லாம் ஃபுல்லா நீர்நிலைகள், உப்பளங்கள், தண்ணி நிற்கக்கூடிய இடங்கள், அதுல கிட்டத்தட்ட ஒரு 4000 ஏக்கரை வந்து ஒரு பொன்னேரி இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப் ஏரியா அப்படின்னு அறிவிச்சாச்சு. இது எப்ப நடக்குது? நம்ம வந்து இதை பத்தி சத்தம் போட்டு மீனவர்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க, வெளியே வந்து உட்காடுறாங்க, முன்னாவதரம் வைக்கிறாங்க, கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம இன்னமும் அந்த விஷயத்தான் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல இந்த ஒரு 256 ஏக்கர் வந்து ஒரு தமிழ்நாடு பாலிமர் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் கம்பெனிகள் அமைக்கிறதுக்கு ஒரு நீர்நிலையை ஒட்டுமொத்தமா சாம்பல் போட்டு மூடி அதுல வந்து ஒரு இது வந்து முன்னாள் முதலமைச்சர்
திரு பழனிசாமி அவர்கள் இந்த ஒரு அடிக்கல் நாட்டினார். இது 2020 ஜனவரி. இப்ப செப்டம்பர் 2021 மு.க. ஸ்டாலின் அதே இடத்துல, அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த நீர்நிலையோட மேலேயே இருக்கக்கூடிய இடத்துல 2 தொழிற்சாலைகளுக்கு லேண்ட் அலாட் பண்ணிருக்காரு. அது லேண்ட் கிடையாது, அது தண்ணிங்க. அது தண்ணி நிற்க வேண்டிய இடம். நம்ம இப்பவும் அதே தப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது தெரியாம செய்யறோம்னாக்க நம்ம இப்ப சொல்லியாச்சு, இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்ப நீங்க முடிவெடுங்க. இப்ப இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு சொன்னாக்க நம்மளுக்கு அரசுக்கு பிடிச்ச நீர்நிலைகளை மட்டும் பாதுகாக்கிறது கிடையாது. மக்களுக்கு உதவியா இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் ஒரு தேவை இருக்கு. அப்ப அதை நம்ம செய்யணும். ஸோ 2வது முக்கியமான விஷயம், இருக்கிறத கெடுக்காதீங்க. ஏதோ கொஞ்ச நெஞ்சம் இருக்கிறது, அதை கெடுக்காதீங்க. 3வது விஷயம், முடிஞ்சா அதை இன்னும் ஆரோக்கியமா மாத்துறதுக்கான வேலைகளை செய்யுங்க. அது எப்படி செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப பள்ளிக்கரணை இருக்குது. பள்ளிக்கரணை நிறைய இழந்துட்டோம். ஆனா இன்னும் காப்பாற்ற வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம். அந்த காப்பாற்ற வேண்டிய பகுதி இப்ப சதுப்பு நிலமா இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனா வேற ஏதாச்சும் ஒரு வழியில அது நம்மளுக்கு உதவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்கள் சொல்லும்பொழுது சொன்னீங்க, இதில் எல்லாருமே பொறுப்பு இருக்குது, அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, இங்கே இருக்கிற எல்லா அமைப்புக்கும் இதில் பொறுப்பு இருக்குது, மக்களுக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. எந்த வகையில் மக்கள் இதில் பொறுப்பு இருக்கிறாங்க? ஏன்னா இப்போ நான் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கோ எதுக்கும் நான் பெர்மிஷன் கேட்குறேன்னா இதை கண்காணிக்க வேண்டிய அமைப்பு அப்படின்றது அரசாங்கம் தான். இன்னும் சொல்லப்போனால் அரசனுடைய பொருளாதார கொள்கையால் இல்லை அரசனுடைய இந்த செட்டப்னால மக்கள் பலிகடா ஆகிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் மக்களை குறை கூறுவது அப்படின்றது எதன் அடிப்படையில்? மக்களை குறை கூறுவது, நம்ம இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த இடம் ஒரு நேர்மையான ஆள் எப்படின்னா பார்ப்பாங்க, சிஎம்டிஏ அப்ரூவல் இருக்கான்னு பார்ப்போம். அப்ரூவல் இருக்குது, நம்ம நம்பி கட்டுறோம். ஸோ அதுக்கு நான் குறை சொல்ல. அது அரசு செய்யற தவறு. நம்ம என்ன குறை, நம்மளோட குறை என்னன்னு கேட்டீங்கன்னா, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுறதை தவிர இந்த ஜனநாயகத்துல நம்ம பங்கெடுக்கிறது கிடையாது, கேள்விகள் கேட்கறது கிடையாது. அதிகாரத்தை இருக்கிறவங்களை பொறுப்பாக்க வேண்டியதுதான். இல்லாட்டி அது சர்வாதிகாரமா மாறும். அதை நம்ம செய்யறோமான்னு கேட்டா கிடையாது. நம்ம மனு போடுறது, ஐயா அம்மான்னு சொல்லிட்டு நம்ம கெஞ்சிக்கிட்டு போய் மனு போடுற வேலையதான் செய்யறோமோ தவிர, ஒரு ஜனநாயகத்துல குடிமக்கள் எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடக்கிறோமா இல்ல. 2வது, இதுல நம்ம இந்த ஒரு பொருளாதார கட்டமைப்புனால நம்ம தான் பலிகாடாகிறோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதுக்கு அதை எதிர்த்து போராடக்கூடிய மக்களுக்கு நம்ம ஆதரவுல நிக்கிறோமான்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. இன்னும் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்திருக்குது. அதுக்கு ஆதரவு வெறும் ஒரு ட்விட்டர் மூலமா மட்டும் செய்யறது ஒரு பழக்கமா போச்சு. அது 8 வழிச்சாலையா இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பனா இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டமா இருந்தாலும் சரி, இப்ப எண்ணூர் பழவேற்காடுல நடக்கக்கூடிய இந்த வளர்ச்சின்ற பேர்ல வரக்கூடிய பேரழிவுகளை இருந்தாலும் சரி, இதுல அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் தனியா தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவு எங்கேருந்து வருது? அது மக்களோட பொறுப்பு இல்லையா? ஏன்னா அந்த கட்டமைப்பு அவங்க அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு போராடினாலும் அவங்களோட வாழ்வாதாரம் பாதுகாக்கிறதுக்கு அந்த ஆறு ஆரோக்கியமா இருக்கணும். அந்த ஆறு ஆரோக்கியமா இருந்ததுன்னா உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். 2019 உங்களுக்கு தண்ணி கிடைச்சிருக்கு. 2015 உங்களுக்கு வட சென்னையில வெள்ளம் வந்திருக்காது. 2021 உங்களுக்கு வெள்ளம் வராது. அப்போ உங்களோட போராட்டமும் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான நகரத்துக்கான போராட்டமும் அந்த மீனவர்களோட போராட்டமும் ஒண்ணுதான். அதை நம்ம உணரல. அதுதான் நம்ம செய்யக்கூடிய பெரிய தப்பு. நம்ம சும்மா இங்க ஒரு ஜோல்னா பைய போட்டுட்டு நான் பிளாஸ்டிக் பேக் வாங்கல, சைக்கிள் மேய்ச்சிட்டு போறேன், இது இயற்கை வேளாண்மை தான் நான் கத்திரிக்காய் சாப்பிடுன்னு சொல்றதுல உங்களுக்கு உலகம் மாற போறது இல்லை. அதுவும் செய்யுங்க. அதை செஞ்சுட்டு அரசியலும் செய்யுங்க. எந்த மாதிரி அரசியல்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த மாதிரி ஒரு சமூகங்கள் கூட சேர்ந்து நம்மளோட அரசியல் ஒரு பொறுப்பான ஒரு அரசியலா மாத்துறதுக்கான அரசியல். ரொம்ப நன்றி சார். இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.